ஹாய் குட் மார்னிங். இட்ஸ் ஃப்ரைடே. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் என்னென்னா, ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வந்து ப்ரெட்டில் ஜாம் அப்ளை பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஜூஸுக்கு வந்து பொமோகிரானட் ஜூஸ் வச்சுருக்கேன். இன்னொன்று வாட்டரில் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வந்து டிப்ஸ் போட்டிருக்கேன். லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து ட்ரை கலர் இட்லியும் பொடலங்காய் சாம்பார் வச்சுருக்கேன். இந்த ட்ரை கலர் இட்லி என்ன போட்டு மிக்ஸ் பண்ணேன்னு பார்க்கலாம். கேரட் ஜூஸ், கொத்தமல்லி, புதினா ஜூஸ், பீட்ரூட் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம பியூரியாக கூட எடுத்து வச்சுக்கலாம். சரி, இட்லி ப்ளஃபியாக வராது அப்படிங்கிறக்காக தான் இப்படி எடுத்து வச்சுருக்கேன். குட்டி குட்டி மினி இட்லி பிளேட்ஸில் போட்டு எடுத்துட்டோம்னா மினி இட்லிஸ் ரெடி.